ஸோ வெல்கம் பேக் டு மை சேனல் நண்பா. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 50,000 வந்து ஒரு கேமிங் பிசி பில்ட். ஸோ 50,000 வந்து பெஸ்ட்டு கம்பவுண்ட்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிசியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடர்ன் ட்ரிபிள் டைட்டில்லையும் வந்து உங்களுக்கு 180p அல்ட்ரா செட்டிங்கில் வந்து 60 ஃப்ரேம்ஸ் வரையும் உங்களால் டெலிவர் பண்ண முடியும். ஸோ இந்த பிசியில் வந்து உங்களுக்கு எடிட்டிங்காக ஏதாச்சும் மாடிஃபிகேஷன் பண்ணால் அந்த மாடிஃபிகேஷனையும் வந்து நான் இந்த வீடியோ கடைசியில் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நான் ரஞ்சித். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் டெக் இன்சைட். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம எந்த ப்ராசஸர் செலக்ட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா AMD Ryzen 5 3500. ஸோ நம்ம இந்த ப்ராசஸர் தான் செலக்ட் பண்ணிருக்கோம். இந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா AMD Zen 2 ஆர்கிடெக்சர் வந்து பில்ட் பண்ணிருக்கு. இந்த கோரில் பார்த்தீங்கன்னா 6 கோர்ஸ் அண்ட் 6 த்ரெட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பேஸ் ஃப்ரீக்வன்சின்னு பார்த்தீங்கன்னா 3.6 GHz அண்ட் மேக்ஸ் பூஸ்ட் லாக் ஃப்ரீக்வன்சின்னு பார்த்தீங்கன்னா 4.1 GHz. அண்ட் இந்த ப்ராசஸரில் வந்து 19 MB கேட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ப்ராசஸரோட TDPன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 65 Hz. இந்த ப்ராசஸர் வந்து டியூல் சேனல் மெமரி சப்போர்ட் பண்ணும். அண்ட் 30 to 100 MHz வரைக்கும் இதால் ரேம் வந்து சப்போர்ட் பண்ணும். அண்ட் இந்த ப்ராசஸரை பற்றி சொல்லணும்னா காய்ஸ், இந்த ப்ராசஸர் வந்து ஒரு பட்ஜெட் கேமிங் கிங்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ப்ரைஸில் எந்த ப்ராசஸராலும் இதளவுக்கு கேமிங் வந்து உங்களால் ப்ரொவைடே பண்ண முடியாது. இதோட கேமிங் வந்து Ryzen 5 3600 கிட்ட வந்து சிமிலராக இருக்கும். 1-2 FPS தான் வந்து கம்மியாக தெரியும். ஸோ இந்த ப்ராசஸர் வந்து நீங்கள் கண்ணை மட்டும் வாங்கலாம். ஃபார் த ப்ரைஸ் ஆஃப் ₹10,500 வந்து இந்த ப்ராசஸர் வந்து நீங்கள் வாங்கலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மதர் போர்டில் என்ன செலக்ட் பண்ணிருக்கோம்னா B450M Pro Max. இந்த மதர் போர்டு தான் நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரைசனோட எல்லா ஜென்ரேஷன் ப்ரொசஸர் அண்ட் APUs வந்து சப்போர்ட் பண்ணும். அண்ட் இந்த மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட ரேமை வந்து ஓவர் கிளாக் பண்ண முடியும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா M.2 ஸ்லாட் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு NVMe SSD வந்து இதில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ப்ரைஸில், அதாவது ₹6,200 ப்ரைஸில் வந்து இந்த மதர் போர்டு வந்து உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஆஃபர் பண்ணல. அது எந்த மதர் போர்டாலையும் ஆஃபர் பண்ண முடியாது. இதில் வந்து ஒரு டீசென்ட் VRM செக்ஷன் இருக்குது. இந்த மதர் போர்டு வந்து அதோட ப்ரைஸ் டு பர்ஃபார்மன்ஸ் ரேஷியோ வந்து ஜஸ்டிஃபை பண்ணும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா கனெக்டிவிட்டியும் போட்டும் இருக்குது. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டில் நம்ம என்ன செலக்ட் பண்ணுறோம், Ino3 G4 1650 சூப்பர் தான் நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4GB GDDR6 டைப் மெமரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1280 CUDA கோர்ஸ் இருக்குது. அண்ட் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடர்ன் ட்ரிபிள் டைட்டில்லையும் வந்து 180p ரெசல்யூஷனில் அல்ட்ரா செட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு 60 FPS வந்து அழகாக டெலிவர் பண்ணுறோம். ஸோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்து 180p கிங்கிறது வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை. அண்ட் இது வந்து ₹14,000 வந்து உங்களுக்கு ஆன்லைன். ஸோ நம்ம ரேம்னு பார்த்தா G.Skill Ridge வந்து 16GB கிட்ட வந்து செலக்ட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 8GB 3000 MHz DDR4 டைப் ரேம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ₹7,000 வந்து கிடைச்சிடும். இந்த கிட்டு வந்து ஸோ ₹7,000 ப்ரைஸ் மாடலில் வந்து இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நான் டீசெண்டாக இருக்குன்னு சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பவர் சப்ளை. ஸோ நம்ம பவர் சப்ளை வந்து என்ன செலக்ட் பண்ணுறோம்னா கார்செட்டேருந்து வந்து VS450. ஸோ இந்த பவர் சப்ளை வந்து 80+ ஒயிட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கு. ஸோ இந்த பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா ₹2400 வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த பவர் சப்ளை ஆஃபர் பண்ணுற குவாலிட்டி வந்து வேறு எந்த பவர் சப்ளையாலும் ஆஃபர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான நீங்கள் யூடியூப்பில் இதோட ரிவ்யூ பார்க்கலாம். இந்த PSC வந்து ரெக்கமெண்ட் பண்ணாத ஆளே கிடையாது. அண்ட் ஸோ நம்ம கேபினெட்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிஸ்பூட் இந்த ஐஸ் 511MT. ஸோ இந்த கேபினெட் தான் நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆக்டிவ்ஸ் மதர் போர்டு வரைக்கும் செலக்ட் பண்ணணும். அண்ட் இதோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெஷ் டிசைன் தந்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 RGB ஃபேன் தந்திருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாகவே இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பர் கிளாஸ் அண்ட் பேக்கில் இன்னொரு அவங்களுக்கு RGB ஃபேன் தந்திருக்காங்க, ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த கேபினெட்னு பார்த்தீங்கன்னா நான் பார்த்தோன்னே ஸ்டன் ஆகிட்டேன். நான் ஒரு PC பில் பண்ணால் இந்த கேபினெட் தான் நான் வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அண்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கேபினெட். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏர் ஃப்ளோ இஷ்யூ வந்து வராது. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து வெரைட்டி லிக்விட் கூலிங் சப்போர்ட் வந்து தந்திருக்காங்க. ஸோ அண்ட் இது மேலே பார்த்தீங்கன்னா வந்து பவர் ரீசெட் பட்டன், LED கண்ட்ரோலுக்காக ஒரு பட்டன் தந்திருக்காங்க, ஒரு 3.0 போர்ட், 2 USB 2.0 போர்ட் அண்ட் ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் அண்ட் மைக்ரோஃபோன் ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபினெட்டை பற்றி நான் சொல்லிகிட்டே போகலாம். செம்ம கேபினெட். அண்ட் இது என்னோடய பர்சனல் சாய்ஸ் தான். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கேபினெட் பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த கேபினெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ₹4,000 வந்து ஆன்லைனில் வந்து கிடைக்குது. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு ₹6,000 போட்டிருக்கு.
இது வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் வந்து அமேசானில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 4000 ரூபாய்க்கு வந்து இந்த கேபினெட் கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜில் வந்து நான் ஒரு எஸ்எஸ்டி செலக்ட் பண்ணிருக்கேன். ஸோ எஸ்எஸ்டி எது செலக்ட் பண்ணிருக்கேன்னா Crucial 10 PX500 240GB எஸ்எஸ்டி. ஸோ இந்த எஸ்எஸ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ருபீஸ்க்கு வந்து ஆன்லைனில் கிடச்சிரும். ஸோ இந்த எஸ்எஸ்டி வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டு பர்ஃபார்மன்ஸ் ரேஷியோ வந்து செம்மையாக தந்துடும். ஸோ எதுக்கு நம்ம ஒரு எஸ்எஸ்டி வந்து ஒரு ஒரு இந்த சிஸ்டத்தில் ஆட் பண்ணுறோன்னா 50,000 ருபீஸ்க்கு ஒரு எஸ்எஸ்டி வாங்கி போட்டே ஆகணும். அது வந்து உங்களோட கம்ப்யூட்டரில் வந்து ஒரு ஸ்னாப்பினஸை வந்து க்ரியேட் பண்ணும். உங்களோட ஃபைல்லாம் வந்து டக்குன்னு லோட் ஆகும். எந்தெந்த ஃபைல்லாம் வந்து எஸ்எஸ்டியில் வந்து இன்ஸ்டால் ஆகிருக்கும். ஸோ நம்ம செகண்ட் ஸ்டோரேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 1 TB ஹார்ட் டிஸ்க் வந்து செலக்ட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த ஹார்ட் டிஸ்க் பார்த்திங்கன்னா சீக்ரெட்லேருந்து 1 TB பேரக்கூடா 70 to 100 RPMல வந்து ஒர்க் ஆகிற ஒரு ஹார்ட் டிஸ்க் தான் இது. ஸோ இந்த ஹார்ட் டிஸ்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3000 ருபீஸ்க்கு வந்து ஆஃப்லைன் மார்க்கெட்டில் கிடச்சிடும். 3000 ருபீஸ்க்கு வந்து இதை நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணிவிடும். ஸோ இவ்வளோ தான் கைஸ் இந்த பிசி பில்ட். ஸோ இதோட கேமிங் பெர்ஃபார்மன்ஸை பற்றி நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோவில் பேசிட்டோம். ஸோ இது கேமிங்கை தவிர்த்து இதில் வந்து உங்களால் எடிட்டிங்கும் பண்ண முடியும் அண்ட் இதில் வந்து உங்களால் ஸ்ட்ரீமிங்கும் பண்ண முடியும் லோ அண்ட் கேம்ஸை. அண்ட் இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் வந்து அரௌண்ட் 50,000 ருபீஸ்க்கு வந்து கிடச்சிரும். ஆனால் நீங்கள் ஆன்லைன் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 47,000 to 48,000 வந்து இந்த பிசி வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு எடிட்டிங் இல்லை ஸ்ட்ரீமிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணி Ryzen 5 3500க்கு பதிலாக நீங்கள் வந்து Ryzen 5 2600 வாங்கலாம். அது வந்து உங்களுக்கு பெட்டர் எடிட்டிங் அண்ட் ஸ்ட்ரீமிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இதோட வந்து உங்களுக்கு கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து GTA 1650 சூப்பருக்கு பதிலாக நீங்கள் வந்து GTA 1660 சூப்பர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 அல்ட்ரா செட்டிங்ஸில் வந்து எல்லா AAA டைட்டில்ஸ்லையும் வந்து 100 FPS வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடும். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் பிசி பில்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்தமாதிரி பிசி ரிலேட்டட் கண்டென்ட் பிடிக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் பிசி பில்டை பற்றி குவாரி இருந்தால் அதை கமெண்ட்டில் லீவ் பண்ண மறக்காதீங்க. இந்தமாரி பிசி ரிலேட்டட் கண்டென்ட் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் எடுத்துக்கங்க. ஸோ நாங்கள் போகிற எல்லா வீடியோக்கும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ until then, bye bye.